ஆபர் ஜிலாஜித் கோல்ட் கேப்சூல் பற்றி பார்க்கலாம். இதோட பயன்கள் என்ன, இதை எந்த அளவுக்கு எடுத்துக்கணும், இதோட பக்க விளைவுகள் என்ன, இதில் என்னலாம் சேர்ந்துருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கேப்சூலில் மெயினாக என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சிலாசித்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அளவாக தங்க பஸ்பமும் குங்குமப்பூவும் இருக்குது. இதுக்கு என்ன ஆக்ஷன் கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீரியத்தை வந்து அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் என்னால் சரியாக வந்து உடல் உறவில் ஈடுபட முடியல அப்படின்னா நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட உடல் உறவு நேரத்தை வந்து அதிகப்படுத்துது, அதோட பெர்ஃபார்மன்ஸையும் அதிகப்படுத்துது. நெக்ஸ்ட் இதில் இருக்கக்கூடிய பூனைக்காளி, நெரிஞ்சில், அமுக்கரா, முஸ்லி போன்ற பொருட்கள் பார்த்திங்கன்னா டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோன் வந்து அதிகப்படுத்துது. இதனால் உங்களோட எனர்ஜி லெவல் வந்து அதிகமாகுது. இதனால் உங்களுக்கு பாலுணர்வு வந்து அதிகமாகிறதுனால நீங்கள் வந்து நல்லா வந்து ஒரு உடல் உறவு வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு சிலாசித்துக்கு வேறு என்னெல்லாம் பயன்கள் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து விந்து ஊறுறதை வந்து ஊக்குவிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்படுது. நெக்ஸ்ட்டு டோசேஜ், இந்த மாத்திரை எந்த அளவு எடுத்துக்கலான்னா, காலையில் ஒரு மாத்திரை, நைட்டு ஒரு மாத்திரை எடுத்துக்கலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பால் எடுத்துக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு இன்க்ரீடியன்ட்ஸ், இதில் என்னெல்லாம் சேர்ந்துருக்குன்னா, இதில் சிலாசித்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 3 பஸ்பம் இருக்குது. தங்க பஸ்பம், வெள்ளி பஸ்பம், நாக பஸ்பம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பூனைக்காளி, நெரிஞ்சில், அமுக்குரா, ஜாதிக்காய் எண்ணெய், முஸ்லி, லவங்கப்பட்டை, குங்குமம், கற்பூரம் இதெல்லாம் சேர்த்துருக்குங்க. நெக்ஸ்ட்டு ப்ரிகாஷன், இந்த டேப்லெட்டை யாரெல்லாம் எடுத்துக்கூடாதுன்னா, ஆல்கஹால் யூஸ் பண்ணுறவங்க வந்து இதை எடுத்துக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இதய நோய் உள்ளவர்களும் சர்க்கரை நோய் உள்ளவர்களும் இந்த கேப்சூலை வந்து எடுத்துக்கூடாது. நெக்ஸ்ட்டு சைடு எஃபெக்ட், இந்த கேப்சூல் எடுக்கிறதுனால ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படுமான்னு கேட்டால் இல்லை. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் இந்த கேப்சூல் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர் ஒருக்கா கன்சல்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.